சின்னசேலம் அருகில் உள்ள நாககுப்பம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா நடைபெற்றது. குடியரசு தின விழாவில் பள்ளி ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பள்ளியில் கடந்த ஆண்டு அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கி பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த பரிசினை சின்னசேலம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்புமணிமாறன் வழங்கினார். மேலும் ஊராட்சி தலைவர் கோகிலா பெரியசாமி மற்றும் கோம்பையன் பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் மற்றும் பள்ளி ஆசிரியர் அனைவரும் இந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், இனிப்புகள் வழங்கினார்கள்.